Hi, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு Foodies Lover 2020. இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி பனீர் டிக்கா. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பனீர் டிக்கா செய்ய 1/2 கப் தயிர் இதல சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டி தயிரா சேர்த்துக்கலாம். அது கூட 1/4 கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். 2 டேபிள்ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா தூள் வச்சிருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கிறேன். இது வந்து 1 ஸ்பூன் பெப்பர், 1 ஸ்பூன் cumin பவுடர் வச்சிருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு வச்சிருக்கேன். நல்ல பெரிய எலுமிச்சம்பழம், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் காட்ட எண்ணெய். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்க, இது நல்லா கலந்தாச்சு. இது கூட வந்து கியூபா கட் பண்ணி வச்சிருக்க பன்னீரை சேர்த்துக்கிறேன். கூடவே வந்துட்டு ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகாய், இதையும் வந்துட்டு கியூபா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் இது உள்ள சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பச்சை கலர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு கலர் வேணுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது வந்துட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 நிமிஷம் நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஊற வச்சிடுறேன். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து கிரில் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு 1 மணி நேரத்துக்காக நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இது ஸ்கியூவரில் அடிக்கிடலாம். ஸ்கியூவர் எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லைன்னா கூட நீங்கள் வந்துட்டு வெறும் தவாலையே போட்டு கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பன்னீர், குடமிளகா, ஒரு வெங்காயம், இந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக நீங்கள் அடுக்கிக்கங்க. இங்கே பாருங்கள், இப்போ எல்லா பன்னீரையும் நான் வந்து ஸ்கியூவரில் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து பேனில் வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ தவா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் ஆயிலை ப்ரஷ் பண்ணிக்கலாம். ப்ரஷ் பண்ணிட்டு இதில் ஒவ்வொரு ஸ்டிக்காக எடுத்து வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இது எல்லாத்தையும் எல்லா பக்கமும் கிரில் பண்ணி எடுத்துடணும். இப்போ இது மேலேயே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இது லோ ஃப்ளேம்லேயே எல்லா சைடும் கிரில் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி ஒரு சைட் குக் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி திருப்பி திருப்பி வச்சு நம்ம எல்லா சைடையும் குக் பண்ணிக்கணும். இதுக்கு வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் ஆகும். எல்லா சைடும் ஈவனாக குக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பன்னீர் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது இப்படியே சூடாக சர்வ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பன்னீர் டிக்காவுக்கு ஒரு க்ரீன் சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன், கொஞ்சம் புதினா தழை, ஒரு பச்சை மிளகா, 2 முந்திரி, ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை ஜார்க்குள்ளே போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்திக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா அரைச்சிடலாம். இப்போ இதோட நல்லா அரைச்சிட்டேன். இது கூட வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்திக்கிறேன். இதை மறுபடியும் அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, க்ரீன் கலர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது பன்னீர் டிக்காவோட சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே டியூன்.